வெல்கம் டு மதுரை ஸ்டைல் ரெசிபீஸ். இன்னைக்கு நம்ம மருத்துவ குணமிக்க முள்ளு முருங்கை கீரை வடை செய்யலாம். வாங்க பார்க்கலாம். முள்ளு முருங்கை கீரைக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். 200 கிராம் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். முள்ளு முருங்கை கீரை 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், உப்பு தேவையான அளவு. இப்போது இந்த முள்ளு முருங்கை கீரையும் அரிசி, ஜீரகம், உப்பு எல்லாமே போட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முள்ளு முருங்கைக்கீரை, அரிசி, ஜீரகம், உப்பு எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருக்கனால அந்த கட்டி பதத்துக்கு கொண்டு வரதுக்கு சேர்த்துக்கலாம். மாவை இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு கடாயில். இப்போ மாவை இந்த அளவுக்கு எடுத்து ஒரு பிளேட்டில் இந்த அளவுக்கு தட்டி போட்டுடலாம். எண்ணெய் சூடானோடனே இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நல்லா உப்பி வரும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துடலாம். முருங்கைக்கீரை சாப்பிட்றனால உடம்புல சளி எல்லாம் குறைஞ்சிடும். இருமல் இருக்கவங்களாம் இது செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. இருமல் எல்லாம் குறைஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எண்ணெயில் பண்ணுறப்போ கொஞ்சம் பார்த்து மெதுவாக பண்ணுங்கள். முள்ளு முருங்கைக்கீரை வடை ரெடி. இதுக்கு சைடிஷ்ஷாக நான் இட்லி பொடி வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.